முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த அரசாங்கத்தின் போது விவசாயத்துறை வேலைவாய்ப்புக்காக இஸ்ரேலுக்கு பணியாளர்களை அனுப்புவதில் ஏற்பட்ட முறைகேடு தொடர்பாகவே அவர் இன்று வாக்குமூலம் அளிக்க பிரசன்னமாகியிருந்தார். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகிய நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். முறையற்ற வகையில் இஸ்ரேலில் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்தல் குறித்து மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் அடிப்படையில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் இன்று லஞ்ச மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகிறார். இருப்பினும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தன்னை கைது செய்ய முன்பிணை மூலம் தன்னை விடுவிக்க கோரி மனுஷ நாணயக்காரர் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்ய கொழும்பு நீதிமன்ற பிரதான நீதிவான் அசங்க எஸ் போத்தரகம நேற்று உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ජීවත් වෙන්න පුළුවන් රටක් බවට අපි පත් කළා. ඒ පත් කරද්දී අපි මේ රටේ බොහොම ලොකු රස්සාවල් වලට යන ලොකු පඩි ගන්න රස්සාවල් වලට යන්න සාමාන්‍යයෙන් උසස් පෙළ සමත් වෙලා විභාග පාස් වෙලා උපාධි අරගෙන තමයි පිට රටවල ලොකු පඩි වලට යන්න පුළුවන් වෙන්නේ. එහෙම නැතුව ගමේ අපොස සාමාන්‍ය පෙළවත් නැති අපේ ගම්වල හිටපු ලංකාව වටේම අහිංසක දුප්පත් පවුල් වල තරුණයෝ පිට රට යවන්න ඒ වෙලාවේ අපි කටයුතු කළා ඊශ්‍රායලයට.